ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் முகை விலாக். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா MI 10i உடைய 5G ஸ்மார்ட் ஃபோன் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதனுடைய அன்பாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதுதான் பாக்ஸு, நல்லா ப்ரீமியம் டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே TPU கேஸ், சிம் எஜெக்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து மொபைல் ஃபோன் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு புக்லெட் கைடு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு Type-C கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 33 வாட் சார்ஜர், ஃபாஸ்ட் சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் பாக்ஸ்குள்ளே இருக்குது. இப்போ ஃபோனுக்கு போகலாம். ஃபோனுடைய வெயிட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஃபோனை பூட்டப் பண்ணலாம். ஃபோனுடைய பேக் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளாஸியாக கொடுத்துருக்காங்க. கையில் காம்பேக்டாக இருக்குது ஃபோனு. நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபோனோட ரைட் சைடு பாருங்கள், ஒரு வால்யூம் கீ கொடுத்துருக்காங்க. பவர் ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுலேயே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் வந்துடுது. மொபைலோட டாப் வியூ பார்த்தீங்கன்னா ஒரு IR பிளாஸ்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ப்ரைமரி மைக்கும் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடு சிம் ட்ரை கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர், ப்ரைமரி மைக், Type-C போர்ட், 3.5mm ஜாக், ஆடியோ ஜாக் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓவரால் பார்க்கையில் ஃபோன் நல்ல ஃபீச்சர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேயில் பார்த்தீங்கன்னா பஞ்ச் ஹோல் கேமரா கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 6.67 ஃபுல் HD ப்ளஸ் கார்னிங் கொரில்லா கிளாஸ் 5 ப்ரொடெக்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைடும் அதான் கொடுத்துருக்காங்க, பேக் சைட்லேயும் அதான் கொடுத்துருக்காங்க. ஃபோன் அதனாலே உங்களுக்கு ரொம்ப ஸ்டைல் லுக் உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஃபோனோட ரெஃப்ரெஷ் ரேட் பார்த்தீங்கன்னா 120 Hz கொடுத்துருக்காங்க. செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா 60 Hzம் 120 Hz தான் அவைலபிள் ஆப்ஷனாக இருக்குது. இந்த ஃபோனோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய ப்ராசஸர் தான். ஸ்னாப்டிராகன் 750Gயை அறிமுகப்படுத்தியிருக்காங்க இந்த ஃபோனில். இந்த ஃபோன் ஒரு 5G ஃபோன்னால் ரொம்ப ஸ்பீடாக ப்ராசஸ் ஆகக்கூடிய சிப்செட்டு தான் பயன்படுத்தியிருக்கேன்னு அவங்களுடைய கம்பெனி சொல்லியிருக்காங்க. இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா 4820 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. 33 வாட் ஃபாஸ்ட் சார்ஜ் கொடுத்துருக்காங்க. 30 மினிட்ஸில் 60% சார்ஜும் 1 ஹவரில் ஃபுல் சார்ஜ் ஏறின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 10 கொடுத்துருக்காங்க. MIUI 12 கொடுத்துருக்காங்க. இது ஒரு அப்டேட் வெர்ஷன் தான். இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா IP53 ஸ்பிளாஷ் ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. அது போக எல்லா ஃபோன்லேயும் மாதிரி IR பிளாஸ்டர் இதுலேயும் இன்பிட் பண்ணியிருக்காங்க. கேமரான்னு பார்க்கையில் 108 மெகா பிக்சல் குவாட் கேமரா கொடுத்துருக்காங்க. இதனுடைய டிசைன் தான் கொஞ்சம் போக்கோ X3யோட காப்பி பண்ண மாதிரி இருக்குது. 8 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் கேமராவும் 2 மெகா பிக்சல் டெப்த் சென்சாரும் 2 மெகா பிக்சல் மேக்ரோ சென்சாரும் இந்த ஃபோனில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதனுடைய கேமரா குவாலிட்டி ரொம்ப நல்லாவே இருக்கும்னு கம்பெனி தரப்புல இருந்து சொல்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனோட ரேட் பார்த்தீங்கன்னா 6GB RAM 22,000ம் 8GB RAM 24,000த்துக்கும் இப்போது சேல் ஆகிட்டுருக்கு. இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஷேர் வேல்யூ வந்து 0.86 கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.